ஹாய் ஹலோ வணக்கம். நான் உங்கள் ராட்சஸ். வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இன்றைக்கி ப்ரொமோ பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்துட்டு இந்த ட்விஸ்ட்டு இப்படி ஆகுமா, இப்படி நடக்குமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. சம்மந்தமே இல்லாமல் ஜனனிக்கு ஏடிக்கு சண்டை வந்துச்சு. என்ன இவன் கூடலாம் சண்டை வரும் அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் ப்ரொமோலேயே பார்த்தீங்கன்னா அசீம் அந்தளவுக்கு வரல. ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு அசீம் காணாமல் போயிட்டார். ஆனால் நினைக்க முடியாதவங்க வந்துட்டு இருக்கு. தனலட்சுமி எல்லா ப்ரொமோலையும் வந்துட்டு இருக்காங்க. அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. நம்ம எல்லா ப்ரொமோலையும் வரணும், அதுக்கேற்ற மாதிரி என்ன ஆனாலும் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்திருக்காங்க. இன்றைக்கி வந்துட்டு பாவமாயிடுச்சு எனக்கு. இதை ஜனனியை பார்த்தாலும் பாவமாயிடுச்சு, ஏடிக்கையை பார்த்தாலும் பாவமாயிடுச்சு. ஏன்னா வந்து முகமூடி போட்டு அணிஞ்ச நபர் யார் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து கரெக்டாக வந்துட்டு ஏடிக்கையை சொல்லிட்டாங்க. ஏடிக்கையை வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். ஏன்னா வந்து அவர் வந்து அவங்களுடைய இலங்கைக்காரங்க தானே அவங்களுமே. அதனால் அவர் வந்து அவங்கள வந்து ஒரு சிஸ்டராக நினச்சிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அது அவருக்கு அவங்களுக்கு பிடிக்கலையா என்ன ஏதுன்றது தெரியல. எந்த தாட்டில் அவங்க சொன்னாங்கன்றதில் 2 பேருக்கும் முட்டிச்சு. ஆனால் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார். அவர் ஃபீல் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜனனி வந்து ஏன்டா இது சொன்னமோ அப்படின்ற மாதிரி அவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. ஸோ 2 பேரை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சரி என்னப்பா இது சண்டை போடாதான் சண்டை போட்டுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஜனனி மேலே வந்து ஏடிக்கைக்கு தனி பிரியம் இருக்குது. அது அவங்க புரிஞ்சுப்பாங்களா அப்படின்றது தெரியல. சரி வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை சால்வ். ஏன்னா நேற்று வந்து அவ்வளோ பிரச்சனை நடந்துமே பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் மணியும் தனலட்சுமியும் இதுவாயிட்டாங்க. ஆனால் மணி தான் போய் இறங்கி பேசின, தனலட்சுமி அந்த அளவுக்கு பேசலை. இருந்தாலும் ராசிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சண்டைகள் வந்து இப்போலாம் வந்து சாரின்ற விஷயத்தில் வந்து சால்வ் ஆகுதோ அப்படின்ற மாதிரி தோணுது. அது மட்டும் இல்லாமல் ஏடிக்கைவே ஜனனி சொன்னது கரெக்ட் தான் அப்படின்னு எத்தனை பேர் சொல்கிறீங்க, இல்லை தப்பு அப்படின்றதையும் எத்தனை பேர் சொல்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் டாட்டா.